ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரோக்கலியை நல்லா லேயராக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பூச்சி இருக்கும், கேர்ஃபுல்லாக எல்லாம் க்ளீனாக எடுத்து வச்சிடணும். கேரட்டை தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். ஒரு பாத்திரத்தில் ப்ரோக்கலியை போட்டு மஞ்சத்தூள், உப்பு, சுடுதண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு 2 தடவை தண்ணியிலையும் கழுவி எடுத்து வச்சிடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறின உடனே ப்ரோக்கலி, கேரட்டு, கொஞ்சம் வேக வச்சு எடுத்த முளைக்கட்டின கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் தூள் தூவிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு சிம்மில் மூடி வச்சு 5 நிமிஷத்தில் எடுத்து தேங்காய் பூ, கொத்தமல்லி தழை தூவி நல்லா கிளறி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி தேங்காய் பால் ப்ரெட் டோஸ்ட்டு தான் பண்ணுறேன். அதுக்கு தேங்காவை மிக்சியில் போட்டு பால் எடுத்து வச்சுட்டேன். 4 ப்ரெட்டை ஓரத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வெண்ணெய் போட்டு ப்ரெட்டை போட்டு திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பாலை அது மேலே ஊற்றிக்கலாம். சுகரு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மேலே தூவி விட்டுட்டு மறுபடியும் தேங்காய் பாலை மேலே ஊற்றிக்கலாம். பாதாம் ஒரு 4-5 எடுத்து நல்லா சின்னதாக கட் பண்ணி மேலே தூவிக்கலாம். சுகர் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் வேணும்னா இன்னும் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இன்றைக்கி பெரிய நெல்லிக்காயும் கிரேப்ஸும் போட்டு 1/2 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு வடிகட்டி எடுத்து கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். சளி பிடிக்காது. ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு முட்டை ஊற்றி கொஞ்சம் உப்பு, பெப்பர் தூள் தூவி ஆஃப் ஆயிலாக எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ப்ரோக்கலி பொரியலையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தேங்காய் பால் ப்ரெட் டோஸ்ட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.